guys, welcome back to our channel BR Walks and Talks. டிஃப்ரெண்டான கண்டென்ட்டோட டிஃப்ரெண்டான ஒரு கான்செப்டோட BR Walks and Talks சேனல் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்க, எண்ட் வரைக்கும் பாருங்க. ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வும் வித்தியாசமான செய்திகளும் வந்து உங்களுக்கு வந்து ரீச் ஆகும் இந்த சேனல் மூலமா. இந்த சேனல் வந்து ரொம்ப புதுசு கிடையாது. சேனல் நேம் புதுசு. ஆனா இது எந்த சேனல் வந்து இந்த புது சேனலை கொண்டு வந்திருக்காங்கன்னா ராஜசேகர் பாலாயிடிங்கிற ஒரு எஜுகேஷன் சேனல் தான் வந்து இந்த சேனலை கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட் கண்டென்ட். அவருடைய லிங்க்ஸ் எல்லாமே இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நீங்க பார்த்தீங்கன்னா டெஃபினட்டா உங்களுக்கு பிடிக்கும். ஸோ பார்த்து அதை சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ வந்து ஒரு ரயில் டிக்கெட் ரேட் வந்து அதாவது ரயில் டிக்கெட் ஃபேர் வந்து 10 லட்சம் ரூபா அப்படின்னு சொன்னா நம்ப முடியுமா நம்மனால? ஸோ கண்டிப்பா முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு டிக்கெட் வந்து இவ்வளவா? அப்படிங்கிற மாரி நம்ம திங்க் பண்ண வைக்கும். அதுவும் எங்க வேற எந்த கண்ட்ரிலயும் கிடையாது. வேற எந்த உலக நாடுகள்ல எங்கேயுமே இல்ல. அங்கெல்லாம் கண்டிப்பா இருக்கலாம். ஆனா இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய ஒரு டிக்கெட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா, 10 லட்சம் ரூபா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது நம்ப முடியுதா? அப்படிங்கிறது கண்டிப்பா நம்ப முடியாத ஒரு செய்தியா இருக்கு. ஆனா உண்மை முழுக்க உண்மை. அது என்ன டீட்டெயில்ங்கிறத பார்க்கலாம். ஓகேவா? ஸோ ரயில் பயணம் அப்படின்னாவே நமக்கு வந்து நெறைய சினிமால நம்ம பார்த்துருக்கோம். தமிழ் மூவிஸ்ல பர்ட்டிகுலரா ஒரு கிளைமாக்ஸ் வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல ரயில வச்சு எடுத்தாங்கன்னா அந்த படம் ஹிட். ஸோ அந்த அளவுக்கு ஒரு சென்டிமென்ட்டோட நம்ம வாழ்க்கையோட இணைந்த ஒரு விஷயம் அப்படின்னா அது ரயில் அப்படின்னு சொல்லலாம். அந்த ட்ரெயின் வந்து நெறைய விஷயங்கள வந்து நமக்கு கொண்டு வந்திருக்கு. அத நெனச்சு பார்க்கிறப்பவே நமக்கு வந்து ஒரு சந்தோஷத்த குடுக்கும். ட்ரெயின்ல போற மாதிரியும், அந்த இயற்கை காட்சிகள ஜன்னல் வழியா ரசிச்சுட்டு போறதும், இது நம்ம ட்ரெயின் போக நம்ம பார்க்கக்கூடிய காட்சிகள் நம்மை கடந்து போறதும், இதெல்லாம் பார்க்கிறப்ப மனசுக்கு ரொம்ப ரம்மியமா, இனிமையாக இருக்குன்னு சொல்லுவாங்க. உதாரணமா பார்த்தீங்கன்னா, அ அலைப்பாயுதே படமெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதுல வந்து ஒரு லவ் சீன வந்து மாதவன் வந்து ஷாலினிட்ட ப்ரப்போஸ் பண்றதாகட்டும், அல்லது வந்து அ அவங்க மிஸ் ஆயிட்டாங்க. அதனால அவங்க கண்டுபிடிக்கிறதுக்காக ஒவ்வொரு நாளும் வந்து ட்ரெயின்ல பார்த்துக்கிட்டு அவர் போறதாகட்டும், அந்த ட்ரெயின் சீன் நம்மனால மறக்கவே முடியாது. அதே மாரி காதல் கோட்டை அஜித் அவர்களுடைய படத்துல பார்த்தீங்கன்னா, அவங்க அந்த பேக்க மிஸ் பண்றதும், அந்த வெள்ளரிக்கா சாங் ட்ரெயின்ல எடுத்ததும், அதே மாதிரி வந்து இது மாரி நெறைய விஷயங்கள் வந்து கிளைமாக்ஸும் அங்க தான் ட்ரெயின்ல தான் முடிச்சிருப்பாங்க. அதே மாரி ஒருதலை ராகம் ராஜேந்தர் அவர்களுடைய அ இயக்கத்திலயும், எழுத்திலயும் உருவாக்கப்பட்ட ஒருதலை ராகம்ங்கிறது வந்து 80ஸ்ல வந்த படம். வாழ்க்கையில மறக்கவே முடியாத ஒரு ரயில் பயணத்த வந்து நமக்கு படம் முழுக்க குடுக்கும். ஸோ, அதனால வந்து அது மாரியான படங்கள். அதுக்கப்புறம் ரிதம். வசந்த் அவர்கள் இயக்கிய ரிதம் படத்துல வந்து பாத்தீங்கன்னா, அந்த ட்ரெயின் சீன் கிளைமாக்ஸ் சீன் வரும். அந்த ட்ரெயின் தான் மெயின் கான்செப்ட். அந்த ஆக்சிடென்ட் மூலமா ட்ரெயின்ல நடந்த விஷயத்தையும், அப்புறம் வந்து கிளைமாக்ஸ் அவங்க வந்து மீனா அண்ட் அர்ஜுன் வந்து மீட் பண்றது, அதாவது சேர்றது அது சம்மந்தப்பட்ட விஷயம். அதே மாரி இதயம் படத்துல வந்து பாத்தீங்கன்னா, முரளி வந்து நடிச்சிருப்பாங்க. அதுவும் கிளைமாக்ஸ் சீன்ல வந்து ரொம்ப அற்புதமான ஒரு விஷயமாக சொல்லியிருப்பாங்க. ஸோ இது மாரி மௌனராகம். ஸோ இது மாரி சொல்லிக்கிட்டே போலாம். ஸோ இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா, ரயில் பயணத்தினுடைய ஜஸ்ட் ஒரு கம்பேக் தான் நான் சொல்றேன் இந்த இடத்துல. நம்ம ரீகால் பண்ணக்கூடிய விஷயம் அப்படிங்கிற மாரி. இப்போ ரயில் டிக்கெட் மேட்டருக்கு வரும். ரயில் டிக்கெட் 10 லட்சம் ரூபாயா? எந்த ட்ரெயின் அது மாரிலாம் இருக்கு அப்படின்னா, வந்து பாத்தீங்கன்னா, சுற்றுலா ரயில்கள் இருக்கு இல்லையா? ஸோ வந்து டூரிஸ்ட் ட்ரெயின்ஸ், சொகுசு ரயில்கள் அப்படிங்கிற மாரி. ஸோ அது மாரியான ட்ரெயின் வந்து இந்தியாவுல நெறைய இருக்கு. ஏன்னா இந்தியாவினுடைய இருக்கக்கூடிய போக்குவரத்துல வந்து ரொம்ப பிளசன்ட்டா முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா ட்ரெயின்னு சொல்லலாம். ஸோ அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா, என்னென்ன அது மாரியான ட்ரெயின்ஸ் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னா, பிளேஸ் ஆஃப் வீல்ஸ் அப்படின்னு ஒரு ட்ரெயின் இருக்கு. பிளேஸ் ஆஃப் வீல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெயின் இருக்கு. அது வந்து மேக்ஸிமம் வந்து 8 டேஸ் டூ 13 டேஸ் வரைக்கும் அந்த பேக்கேஜ் குடுக்குறாங்க. அதுல நீங்க பயணம் பண்ணணும் அப்படின்னா, மினிமம் 1,00,000லிருந்து 5,00,000 5 லேக்ஸ் வரைக்கும் ட்ரெயின் ஃபேர் கலெக்ட் பண்றாங்க. 1,00,000ல இருந்து 5 லேக்ஸ் வரைக்கும் ஒரு டிக்கெட் வந்து ஃபிக்ஸ் பண்றாங்க. அதுல நெறைய பேக்கேஜ் இருக்கு. சிங்கிளா போலாம், ஃபேமிலியோட போலாம், சில்ட்ரனோட போனா என்ன ஃபேர், என்ன ட்ரெயின் ரூட் அப்படிங்கிற மாரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த பிளேஸ் ஆஃப் வீல்ஸ்ல நெறைய பேக்கேஜிங் சிஸ்டம் இருக்கு. டெல்லி, ஜெய்ப்பூர், உதய்பூர், சோய்மோத்பூர், சிந்தூர்கர், ஜெய்சால்மர், ஜோத்பூர் இது மாரியான வந்து நெறைய டெல்லி, ஆக்ரா இதெல்லாம் வந்து கவர் பண்ண மாரியான ஒரு ட்ரிப்போட இருக்கு. இது மாரி நெறைய விஷயங்கள் அதுல இருக்கு. ஸோ, அதனால வந்து பாத்தீங்கன்னா, அதுல இது மாரி ஒண்ணு அந்த ட்ரெயின்ல போறப்ப நமக்கு என்ன ஒரு ஃபீல் வருதுன்னு சொல்றாங்க அப்டின்னா, ஒரு பேலஸ்ல, ஒரு அரண்மனையில இருக்கிற மாரியான சகல வசதிகளோட அவ்ளோ கம்ஃபர்ட்டா ட்ரெயின்ல போனாலும் ஒரு 2 நாள் போயிட்டு வந்தா கூட கொஞ்சம் நமக்கு டயர்ட் இருக்கும். ஆனா வந்து இதுல போனோம்னா, அது மாரியான எந்த விஷயமே இருக்காது. அவ்ளோ லக்ஸூரியஸா ஏன்னா அவ்ளோ செலவு பண்றோம் இல்லையா? அவ்ளோ லக்ஸூரியஸா, கம்ஃபர்டபுளா அ ந இருக்கிற மாதிரியான வசதியா இருக்கிற மாதிரியான நமக்கு சந்தோஷத்த குடுக்கக்கூடிய ட்ரெயின் எல்லாம் இருக்கு.
அப்புறம் இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா, மகாராஜா எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெயின் இருக்கு. அதெல்லாம் இந்த மாரி சொன்ன ட்ரெயின் எல்லாம் பாத்தீங்கன்னா, ரொம்ப லக்ஸூரியஸா அந்த லைஃப குடுப்பாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா, மினிமம் 2,25,00,000 லட்சத்துல இருந்து ரூ. 10,00,000 வரைக்கும் டிக்கெட் வாங்குறாங்க. ஒரு டிக்கெட் ரேட் இருக்கு. இது வந்து தாஜ்மஹால், கஜுராஹோ கோயிலு, ஓகேவா? இது மாரி எல்லாம் கவர் பண்ணக்கூடிய விஷயத்துல போய் அவங்க பண்றாங்க. நெறைய பேக்கேஜ் இருக்கு. ட்ரிப் பேக்கேஜ் எல்லாம் இருக்கு. இந்த ட்ரிப்னா இவ்வளோ ரேட் அப்படிங்கிற மாரிலாம் குடுத்துருக்காங்க. அப்புறம் இன்னொரு ட்ரெயின் சொன்னோம் அப்படின்னா, டெக்கான் ஒடிசி ட்ரெயின் இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா, நெறைய பேக்கேஜிங் சிஸ்டம் உள்ள வச்சிருக்காங்க. அதுல டிக்கெட் பாத்தீங்கன்னா, மினிமம் 3,00,000லேருந்து ரூ. 8,00,000 வரைக்கும் அந்த ட்ரெயின் டிக்கெட்ஸ் இருக்கு. அது வந்து 8 பகல் 7 நைட்ட கவர் பண்ற மாரியான பேக்கேஜ் எல்லாம் இருக்கு. இது மும்பை, உதய்பூர், ஜெய்ப்பூர், ஆக்ரா இதெல்லாம் கவர் பண்ற மாரி. சும்மா எக்ஸாம்பிள் மட்டும் தான் சொல்றேன். அந்தந்த பர்ட்டிகுலர் ட்ரெயின வச்சு நீங்க அந்த வெப்சைட்ல போனீங்கன்னா, இப்ப நான் சொன்ன ட்ரெயின் நேம வச்சே நீங்க சர்ச் பண்ணீங்கன்னா, அந்த வெப்சைட் ஓப்பன் ஆகும். அதுல போனாவே நீங்க வந்து எல்லா டீட்டெயிலும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? அப்புறம் இன்னொன்னு என்ன இருக்குன்னா, கோல்டன் சேரியட் ட்ரெயின் இருக்கு கூடியது. அதுல வந்து பாத்தீங்கன்னா, அதுலயும் நெறைய பேக்கேஜ் இருக்கு. ஓகேவா? நெறைய பேக்கேஜ் அப்படிங்கிறப்ப ட்ரிப்பு வந்து நெறைய இருக்கு. இந்த ஏரியா கவர் பண்ற மாரி எல்லாம். அதனால அதுல வந்து தென் மாநிலங்கள கவர் பண்ற மாரி, அதாவது நம்ம சவுத்ல கவர் பண்ற மாரி ட்ரெயின் இருக்கு. சென்னை, மாமல்லபுரம், புதுச்சேரி, திருச்சி, தஞ்சாவூர், மதுரை இது மாரியான கவர் பண்ணக்கூடிய ஒரு பேக்கேஜ் கூட அந்த ட்ரெயின்ல இருக்கு. அத கோல்டன் சேரியட் ட்ரெயின் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் வந்து இது வந்து பாத்தீங்கன்னா, அரவுண்ட் 4 லேக்ஸ்க்குள்ள வரும். 2 லேக் 2.5 லேக்ஸ்ல இருந்து 4 லேக்ஸ் வரைக்கும் ட்ரெயின் ஃபேர் வருது. இது மாரியான நெறைய லக்ஸூரியஸ் ட்ரெயின் எல்லாமே இந்தியாவுல இருக்கு. நம்ம ரயில்வே டிபார்ட்மெண்ட் வந்து ரயில்வே துறை வந்து ரன் பண்றாங்க. இதுல வந்து இன்டர்நேஷனல் டிராவலர்ஸ் வந்து நெறைய அத ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்துக்கிறாங்க. ஃபாரின்ல இருக்கிறவங்க எல்லாம் இத புக் பண்ணி வந்து இந்தியாவ வந்து சுத்தி பார்க்குறாங்க. ஃபுல்லாவே இந்தியாவ கவர் பண்றாங்க. ஸோ இது மாரியான நெறைய ஃபெசிலிட்டீஸோட எல்லாம் இருக்கு. நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம போகக்கூடிய வாய்ப்பு வந்ததுன்னா நம்மட்ட போகலாம். இல்ல அப்டின்னா நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்டிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்தியாவுல இது மாரியான நெறைய விஷயங்கள் வந்து வித்தியாசமான அல்லது நமக்கு நமக்கு அறிமுகம் இல்லாத, அத நம்ம பயன்படுத்தாத செய்திகள்லாம் நெறைய இருக்கு. அது மாரியான பல விஷயங்கள் நம்ம சேனல் பிஆர் வாக்ஸ் அண்ட் டாக்ஸ்ல டெஃபினட்டா வரும். நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃபிரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது மாரியான நெறைய கன்டென்ட்டோட டிஃபரெண்ட் குடுத்துட்டு இருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்ப வந்து நம்ம அ என்ன சொல்றது? டெய்லி நாம ஃபீல் பண்ணக்கூடிய விஷயம், அல்லது நாம நெனச்சு பார்க்க வேண்டிய விஷயங்கள், குட் திங்ஸு, டிஸ்கஷனு இது மாரி ரிவ்யூஸ் நெறைய, இது மாரியான விஷயங்கள் எல்லாமே அதெல்லாம் தான் கன்டென்ட்டா வச்சு இந்த சேனல் நம்ம குடுத்துருக்கோம். மெயினா உங்களுக்கு ரொம்ப கண்டிப்பா என்டர்டெயின்மென்ட்டா இருக்குங்கிறதுக்கு வந்து நான் கேரண்டி குடுக்குறேன். இன்னொரு வீடியோல பார்க்கலாம். தேங்க் யூ வெரி மச்.